ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த ஆக்சர் விவிட் ஹெல்மெட்டை பற்றி நான் ரிவ்யூ போட்டதுக்கப்புறம் இந்த ஹெல்மெட்டில் வந்து விண்டு நாய்ஸ் எப்படி இருக்குன்னு ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் அதை பற்றி வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. இப்போ வந்து நான் ஒரு ரைட் போயிட்டுருக்கேன். ஸோ என்னோடய ஆக்ஷன் கேமரா வித் மைக் செட்டப்போடு தான் ஹெல்மெட்டில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் இந்த ரைட் போயிட்டுருக்கும் போது ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கே விண்டு நாய்ஸ் உங்களுக்கு எவ்வளோ கேட்குதுன்னு இப்படி பாருங்கள். இப்போ நான் நார்மல் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஹை ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து சின் பேட் போட்டிருக்கேன், ஹெல்மெட் வைசர் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேட்டஸில் வந்து எப்படி விண்ட் நாய்ஸ் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ 80 ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ என்ன விண்ட் நாய்ஸ்னு உங்களுக்கு இந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஸோ இதுதான் உள்ளே எனக்கு கேட்குறதும். எனக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் விண்ட் நாய்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஃபீலு. நான் அப்படியே கொஞ்சம் ஹை ஸ்பீட்லேயே 1 or 2 minutes போய் காட்டுறேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து லாங் ரைட் போகும்போது எப்படி ஸ்பீடாக தான் போவீங்க. ஸோ அந்த ஸ்பீட் போகும்போது உங்களுக்கு நாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியணும்ல, அதனால் கொஞ்சம் அப்படியே ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்படியே பாருங்கள். ஸோ இதுதாங்க ரியல் விண்ட் நாய்ஸ் இந்த ஹெல்மெட் போட்டதுக்கப்புறம் எனக்கு ஃபீல் ஆகும். எனக்கு வந்து கொஞ்சம் விண்ட் நாய்ஸ் உள்ளேயும் கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நாய்ஸ் ஹியர் பண்ணுறீங்கன்னு நான் இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி எதுவும் உங்களுக்கு விண்ட் நாய்ஸ் ரொம்ப இருக்கக்கூடாது அந்த மாதிரினா செக் பண்ணிக்கோங்க. அதே போல் vlogging பண்ணுறவங்கலாம், மோட்டோ vlog பண்ணுறவங்கலாம் வந்து நான் இப்போ உள்ள மைக் செட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இப்போ மோட்டோ vlog பண்ணும்போது இந்த ஹெல்மெட்டை யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஸோ இதில் எப்படி மைக் ரெக்கார்ட் ஆகுதுன்னு அந்த குவாலிட்டி இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திப்போம். பாய்.